ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அபி லைஃப் ஸ்டைல் சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு நான்வெஜ் ஐட்டம் தான். மத்தி மீன் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு நான் 1 கிலோ மத்தி மீன் கழுவி சுத்தம் செஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இன்றைக்கி நான் குழம்பு அதிகமாக தேவைப்படுறதுனால ஒரு 1/2 கிலோ சின்ன வெங்காயத்தை அரைச்சி வச்சுருக்கேன், ஒரு கட்டு பூண்டு, அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் நல்லா நான் துருவி வச்சுருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா புளி ஊற வச்சுருக்கிறேன். அப்புறம் இதுக்கு கறி மசால் தூள் தேவைப்படுது. இந்த குழம்பு எனக்கு நிறைய தேவைப்படுறதுனால நான் வெங்காயம் அதிகமாக சேர்த்திருக்கிறேன். அப்புறம் கறி மசால் தூள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வதக்கணும். இந்த கறி மசால் தூள் வந்து நம்ம சேனலில் நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். கறி மசால் தூள் அரைக்கிறது அந்த மசால் தூள் தான் இது. அந்த மசால் தூள் எல்லா குழம்புக்குமே வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. இப்போ நான் ஒரு மீடியம் சைஸ் தேங்காயை துருவி வச்சுருக்கிறேன். நான் அந்த தேங்காயும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மீன் குழம்பு இன்றைக்கி மத்தி மீன் குழம்பு தான் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மீன் குழம்புனாலே மத்தி மீன் குழம்பு மாதிரி தான் சூப்பராக இருக்கும் மற்ற குழம்பை விட. அது இன்றைக்கி சாப்பிட்றத விட மறுநாள் சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து கறி மசால் தூள் நம்ம சட்னி கரண்டி இருக்குது பார்த்திங்களா, அதில் ஒரு 5 கரண்டி போட்டுக்கிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு 5 கரண்டி எடுத்து போட்டுட்டு நல்லா கலரிடுங்க. அந்த ஹீட்லேயே இந்த பொடியும் சேர்த்து நல்லா கலரிக்கலாம். கலரிட்டு கொஞ்சம் ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அப்புறம் இப்போ நான் அரைச்சிட்டேன். இப்போ தண்ணி மிக்ஸி கழுவி ஊற்றிக்கலாம். அப்புறம் உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். எனக்கு கொஞ்சம் நிறைய வேணும், கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு நான் உப்பு சேர்த்திக்கிறேன். இப்போ புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆரஞ்சு சைஸ் இருக்குது நான் ஊற வச்சுருக்கேங்க. இந்த குழம்புக்கு ரொம்ப மீன் குழம்புனாலே கொஞ்சம் புளி நிறைய ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. புளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்கணும், தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது, கெட்டியாக இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா அந்த பச்சை வாடையெல்லாம் போகட்டும். அப்புறமா கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கிறேன் நான் புளி சேர்த்திக்கிறேன், புளி தண்ணி சேர்த்திக்கிறேன். புளி சேர்த்தி அப்படி தாங்க பச்சை வாடை போகிற வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் ஆகும். 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நான் மத்தி மீன் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். மத்தி மீன் எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். மீன் போட்டு ரொம்பலாம் கொதிக்கக்கூடாதுங்க. ஒரு 5 நிமிஷம் இருந்தாலே போதும். 5 நிமிஷம் கொதிச்சாலே போதும். அந்த ஹீட்டுக்கே மீனெல்லாம் வெந்துடும். அதுக்குள்ளார நம்ம இப்போ தாளித்து கொட்டிடலாம். தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் நான் மொட்டை அறுத்து வச்சுருக்கேன். அப்புறமா கருவேப்பிலை, மல்லித்தலை, அப்புறம் காரத்துக்கு மிளகா சேர்த்திக்கிறேன். நான் இதில் வந்து தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்க போகிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கிறேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறமா நம்ம இது சேர்த்திக்கலாம், வெங்காயம் மிளகாயெல்லாம் சேர்த்திக்கலாம். கிட்டத்தட்ட சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். ஈஸியாக தான் இருக்கும் மீன் குழம்பு. நான் சேர்த்துற புளி உப்பு இதில் தான் காரத்தில் தான் இருக்குது. இப்போ பாருங்கள் நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. அவ்வளோதான், நான் எடுத்து கொட்டிடுறேன். இந்த குழம்பு சட்டுன்னு ரெடி ஆயிடுச்சு. ஒரு 5 நிமிஷம், ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். தாளிச்சுட்டதுன்னு லேசாக கலக்கி விடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழம்பு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.